ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி நம்ம மதன் பிராண்டுடைய ஜுராசிக் பாம்புடைய டெஸ்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். இது நம்ம எங்கே வாங்கியிருந்தோம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்செல்வி கிராக்கர்ஸில் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வந்தப்போ வாங்கியிருந்தோம். அதோட ரேட் வந்து 135 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் பாம்பு தான். இந்த மதன் பிராண்டில் நம்ம இது வரைக்கும் பாம்பெலாம் வந்து வெடிச்சது வந்து இல்லை. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ண வந்து போகிறோம். இப்போ பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லாவே வந்து கொடுத்துருக்காங்க. 10 பீசஸ் வந்து இருக்குது. ஒரு பாம்பே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ்லேயே வந்து இருக்குது. கண்டிப்பாக நல்ல சவுண்டில் இருக்கணும்னு வந்து நினைக்கிறேன். பற்ற வச்சு பார்த்தா தான் வந்து தெரியும் எப்படி இருக்குன்னு. இப்போ இன்றைக்கி இந்த மதன் பிராண்டுடைய இந்த ஜுராசிக் பாம்பை பற்ற வச்சு எப்படி இருக்குன்னு வந்து டெஸ்ட் பண்ணிடலாம். வீடியோட எண்ணில் அது எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா, நல்ல சவுண்டு கேட்டுச்சா, இந்த சனல்லாம் சுக்குநூறாக வந்து சதறிச்சா, என்ன ஏதுங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். தொடர்ந்து கிராக்கர்ஸ் பற்றின வீடியோஸ் பார்க்குறதுக்கு, கிராக்கர்ஸுடைய ரிவ்யூ, டெஸ்டிங், அன்பாக்சிங் எல்லாமே பார்க்குறதுக்கு மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இதை பற்ற வச்சு எப்படி இருக்குன்னு வந்து டெஸ்ட் பண்ணிடலாம்.